எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, லத்தேரி பக்கத்துல இருக்கிற செஞ்சியில ஒரு டேம் இருக்கு. அங்கருந்து வந்த தண்ணிய தான் இன்னொரு இடத்துல போறது. அத நான் வந்து 2 வீடியோவா தனித்தனியா நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ போயிட்டு பார்க்காதவங்க எல்லாம் நீங்க போயிட்டு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்குது. அத எடுத்து பாருங்க. இப்போ 2 வீடியோவும் நான் ஒண்ணா ஜாயின் பண்ணி போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ உங்களுக்காக இதோ.